ஹாய் ஹலோ வெல்கம் டு ஹர்திக் மாம் விலாக்ஸ். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூச்செடிங்களை எப்படி அதிகமாக தளிர் விட வைக்கிறது, எப்படி முட்கள் அதிகமாக வர வைக்கிறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பர்டிகுலராக உலர்ந்த மல்லி ஈவினிங் டைமில் பூக்கும் இல்லைங்களா, அந்த மல்லிப்பூவை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா 2 கொடிகளை நாங்கள் ஒன்றாவே வளர்த்துட்டு வரோம். என்னென்னு பார்த்திங்கன்னா உலர்ந்த மல்லி, அப்புறம் இன்னொன்று நித்திய மல்லி. இது 2த்தையுமே நாங்கள் ஒன்றாவே தான் வளர்த்துட்டு வரோம். இந்த மாதிரி உங்கள் செடிகளிலும் நிறைய முட்கள் வைக்கணும், நிறைய தளிர்கள் புதுசு புதுசாக வரணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது 2 விஷயம்தான். ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி பூ பறிப்போம் இல்லையா, பூ பறிக்கும் போது இல்லை ஃப்ரீ டைம்லேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூத்து முடிஞ்ச அந்த கிளைகள்லாம் நம்ம உடச்சி போட்டுடணும். இங்கே பார்த்தீங்களா, எங்கள் செடியில் இந்த மாதிரி நிறைய பூக்கள் பூத்து முடிஞ்சு போன மாதிரி இருக்கும். அதை நாங்கள் அடிக்கடி உடச்சி விட்டுருவோம். அப்படி நம்ம உடச்சி விடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கிடையில் இருந்து நிறைய கிளைகள் நமக்கு வளர ஆரம்பிக்கும். 2வது விஷயம் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அந்த உலர்ந்த மல்லி